ஹலோ மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க. இன்னைக்கு என்னுடைய டே இன் மை லைஃப் வீடியோ தான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எப்பயும் போல காலையில் ஃப்ரீயாக எழுந்திரிச்சு கிச்சனுக்குள்ளே வேலை பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி மாவு ஃபுல்லாக பொங்கி இருந்தது. ஃப்ரிட்ஜுக்குள்ள இந்த மாவு எப்படின்னா இந்த அளவுக்கு பொங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேலே பார்த்தோம்னா ஃப்ரிட்ஜ் கம்மியாக இருந்தது. பசங்க எதுவும் விளையாண்டு அப்படியே கம்மி பண்ணி வச்சுட்டு போயிருப்பாங்க போகலாம். காலையில் எழுந்திரிச்சோடனே இந்த மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இப்போ க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாகவே நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணாமல் மாவு சிந்தின இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈரட்டோல் வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டேன். இந்த வீக்கில் ஏதாச்சும் ஒரு நாள் ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாகவே நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். தேங்காய் பாட்டில் ரெண்டுமே எம்டியாக இருக்கும். இதையுமே கட் பண்ணி இப்போ ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இன்னைக்கு கொத்தமல்லி ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியும் எடுத்து தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். கொத்தமல்லி ரைஸ் பண்றதுக்கு தேவையான பொருள் பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, புளி, மல்லித்தலையை ஒரு 2-3 டைம் நல்லா கிளீன் பண்ணிட்டு ஜார்ல சேர்த்துட்டு இந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நல்லா அதுக்குள்ள சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமா ஜீரகமும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போறோம். ரைஸ் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். உளுந்து, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை இது மூணுமே ஆயில்ல ஹீட் ஆனதுக்கு அப்புறம் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமா வதக்கி விட்டுக்கலாம். கலர் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆனதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் இது கூட சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இன்னைக்கு மார்னிங் டீ, காஃபி எல்லாமே குடிச்சிட்டு எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் பால் இருக்கவும் இதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாயாசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜவ்வரிசி நல்லா வேக வச்சு இது கூட சேர்த்துக்கிறேன். பாயாசத்துக்கு யூஸ் பண்ற சேமியா கொஞ்சமா அதில் சேர்த்து நல்லா வேக விட்டுக்க போறேன். பாயாசத்துக்கு இனிப்புக்கு தேவையான சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுமே நம்ம வடிச்சு வச்சிருக்க ரைஸ் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்புமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குட்டீஸ்க்கு லஞ்ச் ரொம்பவே சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாயாசத்துல சேர்த்த சேமியாவுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளிச்சு ஊற்றிக்கலாம். நெய், முந்திரி, திராட்சை சேர்த்து இந்த மாதிரி தாளிச்சு கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது கூடவே கொஞ்சமா ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இந்த டைம்ல எனக்கு பார்த்தீங்கன்னா இனிப்பு பத்தாத மாதிரி இருக்கவும் நான் சக்கரை சேர்த்துக்கிறேன். பாயாசம் சூடு ஆறுனாலுமே ரொம்ப கெட்டியாகாம இருக்கிறதுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் 1 டம்ளர் இது கூட சேர்த்துக்கிறேன். கொள்ளு நேற்று நைட்டே ஊற போட்டு விட்டுருந்தேன். அதுவுமே இப்போ தாளிச்சாச்சு. குட்டீஸ்க்கு தொட்டுக்க வச்சு விடுறதுக்கு. காலையில சாப்பிட்றதுக்கு கொள்ளும் பாயாசமும் கொடுத்து ஸ்கூலுக்கு சூப்பராக அனுப்பிச்சு விட்டாச்சு. பசங்க
வந்து ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா நான் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் சிங்க்ல கிடந்த பாத்திரம் எல்லாமே நீட்டாக வந்து இப்போ கழுவி எடுத்துக்க போகிறேன். காலையில் சமையல் பண்ணுறதுக்கு சேர்ந்த பாத்திரம் மட்டும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சிங்க் நிறையா இருக்குது. இதுக்கு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கு போகலாம். வெள்ளை மச்சை வந்து நேற்று ஊற போட்டு வச்சிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா இப்போ குக்கரில் வந்து விசில் விட்டு நல்லா எடுத்து வச்சுட்டேன். ஸோ பாத்திரம் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கிளீனிங் ஒர்க் வந்து கொஞ்சம் முடிச்சுட்டு குழம்பு வைக்கவுமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பூண்டு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிறேன். நம்ம வேக வச்ச காயை பாருங்க இந்த அளவுக்கு நல்லா வந்து வெந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆயில் சேர்த்து கடுகு, வெந்தயம், சீரகம் இது மூணுமே சேர்த்துக்கிறேன். நல்ல பொடியா கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், பூண்டு வந்து கட் பண்ணி சேர்க்கறதோட இந்த மாதிரி இடிச்சு சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நம்ம சேர்த்திருந்த வெங்காயம், பூண்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி பழம் சேர்த்து கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறம் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆயில் ஊற்றின உடனே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து சேர்க்காதீங்க குழம்புக்கு. குழம்புக்கு தேங்காய் அரைக்கும் போது இந்த மாதிரி கொஞ்சமா மொச்சப்பயிறு பிளஸ் வந்து கொஞ்சமா சோம்புமே சேர்த்து நல்லா வந்து நைஸ் பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாய் தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். மசாலா நல்லா வதங்கினதுமே நம்ம மொச்சப்பயிறு வேக வச்சோம் இல்லையா அந்த தண்ணியோடய இதில் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மசாலா வடையெல்லாம் போய் குழம்பு வந்து நல்லா கொதி வந்ததுமே நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்மே இது கூட வந்து சேர்த்து நல்லா வந்து ஒரு 2-3 கொதி விட்டு எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக புளி தண்ணியுமே சேர்த்து நல்லா வந்து கொதி விட்டு எடுத்துக்கோங்க. நம்மளுடைய குழம்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கெட்டியாகும். இந்த குழம்புக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா பெப்பர் சிக்கன் வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே இப்போ வந்து ரெடி பண்ண போகிறேன். ஆயில் சேர்த்து இதில் கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் முழுசாக வந்து சேர்த்துக்கிறேன்.
பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், இந்த ரெசிபிக்கு தேவையான உப்புமே இந்த டைம்லேயே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கினதும் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், நம்மளுடைய காரத்துக்கு தேவையான வரமிளகா ப்ளஸ் பச்சை மிளகா ரெண்டுமே சேர்த்துக்கிறேன். க்ளீன் பண்ணி வச்சிருக்க சிக்கன் இது கூட சேர்த்து நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 பேருக்கு பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கலாம். கறி நல்லா சாஃப்டாக வெந்ததுமே லாஸ்ட்டில் மிளகுத்தூள் அதுக்கப்புறம் ஜீரகத்தூள் ரெண்டுமே சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்மளுடைய பெப்பர் சிக்கன் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் மல்லித்தலை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வீட்டில் சமையல் ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு மீதி எல்லாம் க்ளீனிங் ஒர்க்குமே முடிச்சுட்டு நானுமே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் துணி எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ துவைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை காய போட்டு விட்டுக்கலாம். இன்னைக்கு என்னுடைய ஒர்க் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் போச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்.